ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி ஈவினிங். இங்கே வேலூரில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸாகவே நல்லா மழை பெஞ்சுன்னு இருக்குது. ஈவினிங் ஆச்சுனாவே மழை ஸ்டார்ட் ஆகிடுது. சரி, இன்றைக்கி கொஞ்சம் சூடாக ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம்னு நினச்சின்னு இருந்தேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பயுமே போண்டா பஜ்ஜி தான் செஞ்சு சாப்பிடுவோம். சரி, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சீஸ் ஃபிங்கர் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று காட்டுறேன். இப்போது மழை பெய்யறதுனால நல்லா க்யூட்டாக 2 மஷ்ரூம் வந்திருக்கு. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமேன்னு இந்த ஃபோட்டோ எடுத்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி வச்சுருக்கேன். சரி, பசங்களுக்கு பூஸ்ட் கலந்து கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சீஸ் பார்த்திங்கன்னா நான் நல்லா ஃபிங்கர் சைஸில் கொஞ்சம் மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டேன். இப்போது நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை நல்லா துருகி எடுத்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பிரெட் கிராம்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை நல்லா கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஓவலாக பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக ஃபிங்கர் ஷேப்பில் வந்துடும். அதில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சீஸ் உள்ளே வச்சு கவர் பண்ணிக்கோங்க. நல்லா சீஸ் வெளியில் தெரியாத அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா உள்ளே வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் இப்படி உருட்டி விட்டுக்கினே இருந்தால் போதும். நல்லா நம்மளுக்கு பாருங்கள் இந்த ஷேப்பில் இருந்தால் போதும். இப்போ நான் எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அது கோட்டிங்க்காக தான் இது சேர்க்குறோம். நான் கடையில் வாங்கின பிரெட் கிராம்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அது கூட இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த பிரெட் கிராம்ஸில் வச்சு கொஞ்சம் எல்லா இடத்துலையும் வர மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புரட்டி புரட்டி எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஒட்டி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி நான் ஒன்று ஒன்றா பண்ணி நான் எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கினேன். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஏன்னா இதுக்கு நல்லா எண்ணெய் சூடாகினா போதும். ஒரு 3 to 5 மினிட்ஸில் வெந்துடும். இப்போ நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறது போட்டு சும்மா ரொம்ப நேரம் கலராதிங்க. சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து ஃபஸ்ட்டு லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா 2 பக்கமும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் விடுங்க. இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போது நம்மளுக்கு நல்லா சூப்பரான சீஸ் க்ரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ப்ரௌன் வர வரைக்கும் விடுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் நான் இப்போ போட்டு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு நல்லா சூப்பரான சீஸ் ஃபிங்கர் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சீஸு. இதில் டொமேட்டோ கெச்சப் கூட டிப் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் கிட்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சென்னை அம்மாச்சி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.